ஹரே கிருஷ்ணா. ஜாயின் பண்ணேன். ஹரே அதுக்குதான் இது கிருஷ்ணா தெரிஞ்சது. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹிந்தி மகாராயின் போதனைகளை எத்தனாவது படிக்கணும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 12வது பிரபுஜி. போன வாரம் படிச்சுக்கிறீங்களா இந்த ஸ்லோகம்? 12. ஓகே. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சாக்ஷுர்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पति गोपेश गोपिका राधा कांता नमोस्तुते. राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. अष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवतिरुत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து அந்த டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தி, குந்தியின் போதனை அந்த வரிசையில நம்ம 12வது அத்தியாயத்தை நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கணும். 12வது அத்தியாயம் 12 வந்து பாத்தீங்க அப்படின்னா குழப்பம் லீலைகள். லீலைகள்லாம் வந்து நம்ம கேட்க என்ன ஆகும் அப்படின்னா அது குழம்புற மாதிரியே இருக்கும். அப்படின்னு ஏன் அப்படின்னா அவருடைய லீலைகள் எல்லாமே வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஈஸியா வந்து நோ ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் டிரான்சிடென்டல் பாஸ்ட் டைம்ஸ். அதாவது ஆன்மீக உலகத்துல அந்த பரமபதத்துல பண்ணக்கூடிய அந்த லீலைகள்லாம் வந்து யாராலையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நீங்க வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து பௌதீகத்துல இருக்கக்கூடியதை வச்சு பகவானை வந்து ஈக்குவலைஸ் பண்றோம். பகவானும் பௌதீகத்துக்கும் சம்பந்தம் வந்து கிடையாது. அவர் படைத்தார் வழிய அவருக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது. அவர் பண்ணக்கூடிய லீலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்க வந்து அது நியாயமா இது நியாயமா அப்படின்ற கேள்வியில தான் நம்ம நிறைய வந்து பண்ணிக்கிறோம். அதுதான் இங்க வந்து குந்தி மகாராணி வந்து சொல்றாங்க, கிருஷ்ணா அவனுடைய லீலைகள்லாம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ எல்லாருக்குமே வந்து குழப்பமா இருக்கு. ஏன் அப்படின்னா நீ வந்து பாக்குறதுக்கு வந்து சாதாரணமா ஒரு மனுஷன மாதிரி இருக்கு, ஆனா நீ பண்ணக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தா ரொம்பவே வந்து ஒருத்தர் வந்து குழப்பற நிலையிலேயே இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யாருமே வந்து அவங்க அதையும் வந்து சொல்றாங்க, கிருஷ்ணர் வந்து எல்லாருக்குமே வந்து மர்சி. எப்படி வந்து சூரிய பகவான் வந்து எல்லாருக்கும் வந்து சூரிய வெளிச்சத்தை காண்பிக்கின்றாரோ அதே மாதிரிதான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து இவங்களதான் பிடிக்கும் அவங்கள பிடிக்காது அப்படின்றதெல்லாம் வந்துமே கிடையவே கிடையாது. அவர் வந்து யாரையும் அவர் வந்து பொறாமைப்படுவதும் வந்து கிடையாது. அவரை பார்த்துதான் வந்து எல்லாரும் வந்து பொறாமைப்படுறாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஆனா ஜனங்க வந்து என்ன சொல்றாங்க, ஜனங்க வந்து அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து ஓரவஞ்சனை, எனக்கு மாத்திரம் வந்து அவர் அருளவே மாட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து சொன்னாங்க. அதுதான் இங்க வந்து நம்ம இந்த அத்தியாயத்திலே நம்ம பார்க்கக்கூடியதே வந்து அதுதான். என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த நம்ம நல்லோர்கள் இது நல்லோர்கள் 4 அப்படின்னு கேட்போம் இல்லையா, அது யாரு அப்படி நல்லோர்கள்? மாதாஜி நல்லோர்கள் 4 அந்த சுக்ரதீன் 4 பேர் தானே மாதாஜி? சுக்ரதீன், ஆமா. அவங்க வந்து இது செல்வத்தை விரும்புவோர், துயருற்றோர், ஞானத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர். இவங்க 4 பேர் இல்லையா? சோ சாதாரணமா வந்து யார் வந்து போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க தினம் கோவிலுக்கு, எனக்கு கூட அது கூட இதை கூட அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதான் இந்த 4 பேர்ல அந்த 3 பேர் வருவாங்க மாதாஜி. முதல்ல வந்து யார் ரொம்ப துயருற்றார்களோ அவங்கதான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டகாலம் வந்துடுது அந்த சமயத்துல
அந்த கஷ்டகாலம் சமயத்துல கடவுளை போய் பகவான் கிட்ட வேண்டுவாங்க. போவாங்க, பகவான் வேண்டுவாங்க. கடவுளை இது வந்து நல்லபடியா வேண்டுவாங்க. சொல்லி கேட்டுக்குவாங்க. கடவுள்கிட்ட போய் அது வேணும் இது வேணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ கடவுள் என்ன பண்ணுவாரு, சரி பாவம் இவங்க கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிச்சிட்ட அப்புறம் அவன் திரும்பி பாப்பா பகவான, அதோட போயிடுவாங்க. அதோட அவன் வந்து இது பண்ணிடுவான். அப்புறம் திருப்பி ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது திருப்பி வந்து இது வந்து அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்ல மாட்டார், நான் அப்பயும் அவனுக்கு எல்லாம் பண்ணனேன், நீ அப்ப எனக்கு ஏதாவது நீ வந்து என்ன நினைவு வச்சிருந்தியா அப்போத்துல இருந்தாவது, இல்ல அப்படின்லாம் வந்து சொல்றது கிடையாது. அவருக்கு வந்து தெரியும் இந்த பௌதிக உலகத்துல மனிதர்கள் வந்து இவ்வாறுதான் இருப்பார்கள் அப்படின்றது வந்து அவனுக்கு தெரியும். சோ அதே மாதிரி செல்வம் வேண்டுவோரும் அதேதான். செல்வம் வேண்டுவோரும் எனக்கு நிறைய வேணும் வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்து புரியாதது என்ன அப்படின்னா, செல்வம் அப்படின்றது நிலையாக ஒரு இடத்துல வந்து தங்காது. ஏன் அப்படின்னா அதுக்கு உரிமையாளர் யாரு அப்படின்னா சஞ்சலா தேவி, அதாவது லக்ஷ்மி தாயார் தான். லக்ஷ்மி தாயார் வந்து எப்படி வந்து இந்த பார்க்கடல்ல வந்து பகவான் வந்து பள்ளி கொண்டிருக்காரோ அவனோட காலை வந்து அமுக்கி விட்டுட்டே இருப்பாங்க, பாத சேவனம் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அந்த அவங்களுடைய இருப்பிடமே அவங்க மத்த நேரத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய தாமரை மலர் தான். லக்ஷ்மி தாயாரே வந்து தாமரையே வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த மலர் அப்படின்னே வந்து சொல்றாங்க. அந்த லக்ஷ்மி தாயாரோட உகந்த மலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணியில இருந்து இருக்கு. தண்ணி வந்து ஆட ஆட அது மகாலட்சுமியே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி போயிடுது. அதனாலதான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லார்கிட்டையும் பர்மனண்டா வந்து தங்கவே தங்க. திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து பணக்காரனா ஆயிடுது, அப்புறம் கொஞ்சம் ஒரு பல வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே வந்து பாப்பர் ஆயிடுவாங்க, அதாவது ஒண்ணுமே இல்லாதவங்க. சோ பகவான் வந்து எல்லாம் நிறைய வந்து கொடுப்பாரு, எல்லாத்தையும் எடுப்பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எடுக்கும் போது என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து ஓர வஞ்சனை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அது வந்து கிடையாது. சோ லக்ஷ்மி எப்படி வந்து பணம் வந்து ஒரு இடத்துல தங்காதோ அதே மாதிரிதான் இந்த இவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த செல்வம் வேண்டுவோரும் அதே மாதிரிதான் வந்து பண்ணுவாங்க. செல்வம் வர வரைக்கும் இப்ப சுவாமி என்னெல்லாம் பூஜை எல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் வந்து வந்துடுது அப்படின்னா அவங்க அப்படியே தப்பிச்சுக்குன்னு அப்புறம் வந்து பண்றது எல்லாமே வந்து ஷோக்கு பண்ற மாதிரியே இருந்து. அதே மாதிரி இந்த கேள்வியுடையவரும் அதுலயே வந்து ஒரு சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானை வந்து உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து தெரிஞ்சுட்டு பின்னாடி போய் கிண்டல் பண்றவங்களும் வந்து இருக்கக்கூடியவர்களும் வந்து. இதுல சிறந்தவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, யார் இதுல 4 பேர்ல யார் சிறந்தவர்? ஞானிகள் தான் வந்து சிறந்தவர். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும் பகவான்னா யாரு, அவருடைய ஆப்புலன்சஸ், அதாவது அவருடைய விபூதிகள்லாம் வந்து என்ன அப்படின்றது தெரியும். ஸோ அவங்க வந்து இந்த ஜட உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் அந்த டிஃபரன்ஸ் வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ ஜட உலகம் அப்படின்றது வந்து தற்காலிகமானது, அது அசாஸ்வதம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியும். இங்க வந்து துன்பங்கள் நிறைய இருக்கு அப்படின்றதும் வந்து தெரியும். நம்ம எல்லாருமே வந்து கர்மாவை தொலைக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்றதும் அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால அவங்க வந்து அதுக்கேற்றாற் போல அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்திப்பாங்க அப்படின்றது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கேள்வி உடையோர் அப்படின்னு இருக்குல்ல, கேள்வி உடையோர் ஞானிகள், அப்புறம் வந்து செல்வம் விரும்புவோர் அந்த மாதிரி. இந்த கேள்வி உடையோர்னா என்ன அர்த்தம்? அதாவது படிக்கணுங்கிறதுக்காக கேள்வி கேட்பாங்க, ஞானம் வளர்த்துக்கணும்னு பார்ப்பாங்க. இப்ப எனக்கு எதை பத்தி இப்ப நம்மளுக்கு எல்லாருமே வந்து பகவத்கீதைனா என்னன்றது தெரியும், ஆனா அது உள்ள இருக்கக்கூடியதெல்லாம் நிறைய வந்து தெரியாது. அதை படிக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஒரு கேள்வியா வந்து கேட்க ஆரம்பிக்கும். சரி, அதே மாதிரி அந்த இதுல துயர் உற்றோர்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு நாள் அதுல 4 பேர் இருக்காங்களா மாதாஜி? சரணடையாத துயர் உற்றோரா துயருற்றோர்தான். சரணடையாதல அவங்க வந்து இன்னொரு கேட்டகரி, துஷ்கிருத்தினம். இவங்கெல்லாம் வந்து சுக்கிருத்தினம், சுக்ருதிகள். இவங்கெல்லாம் துஷ்கிருதிகள். அதுல வந்து ஃபர்ஸ்ட் துயர் உற்றோராம, கஷ்டப்படுறவங்க. ஆமா கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு வந்து வேலை போயிடுது, என்ன பண்ணுவாங்க, பகவான்கிட்ட சனிக்கிழமை வந்தா விளக்கேத்துவாங்க, போய் நடையா நடப்பாங்க, திருப்பதிக்கு போய் நடந்து வர அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்களோ, ஏங்க நீங்க அந்த மாதிரி பண்ணுங்களேன் அப்படின்வாங்க. ஓகே, அதையும் பண்ணுவாங்க. ஸோ அங்க துயருற்றவர் வந்து எந்த இது கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க, எந்த
வழி கிடைக்கும், அதை பிடிச்சு வழி வந்து எந்த வழிக்கு இருக்கு, எத்தனா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரிதான் வந்து அவங்க யாரு எது சொன்னாலும் அதை செய்வோம். ஆமா, எல்லாத்தையும் வந்து செய்வாங்க. அதனாலதான் வந்து இந்த 4 பேர்கள் வந்து பகவான்றது தெரியும். அவர் வந்து அவரை சரணடைறது கூட கிடையாது. அவரை வேண்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பண்ணுவாரு அப்படின்றது மாத்திரம் வந்து தெரியும். அதுதான் வந்து துயருற்றோர், செல்வம் விரும்புவோர், அப்புறம் வந்து இந்த கேள்வியோட இவங்க 3 பேருக்கும் வந்து அது மாத்திரம் தெரியும். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா டெம்பரரியா இருக்கிறது. அவங்களுக்கு வந்து டெம்பரரியா எனக்கு இது சரியான போட்டு பர்மனண்டா எனக்கு வந்து இந்த ஜடபூமியோட அந்த லைஃப் ஸ்டைல எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. எனக்கு வந்து ஆன்மீக உலகத்துதான் எனக்கு இதுவா இருக்கும் அப்படின்றவர்தான் வந்து ஞானிகள் அப்படின்ற. அவரைதான் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, அதான் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்றாரு, என்ன அவனுள் நான் இருப்பேன், என்னுள் அவர்கள் இருப்பார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் திருவண்ணாமலை சைடு எல்லாம் வருஷத்துக்கு ஒரு ஆடு, வருஷத்துக்கு ஒரு மாடு சாமிக்குன்னு விட்டுருவாங்க மாதாஜி. அது வந்து விற்பனை பண்ணி நடைப்பயணமா ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும் குறைஞ்சது. அவங்க எல்லாம் ஃபேமிலியோட நடைப்பயணம் பண்ணி, ஏதாவது முடிஞ்ச வேனுக்கு ஆட்டோ வச்சிருந்தாங்கன்னா சாப்பாடுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அங்க சாப்பிட்டு திரும்பி நடைப்பயணமா போய் தரிசனம் பண்ணி மொட்டை அடிச்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் வருஷம் இது தொடர்ந்து செய்வாங்க சில பேர் ஃபேமிலியில. ஆட்டுக்கு ஏன் செய்யணும், ஆடெல்லாம் காட்டுல போய் மேயும், மிருகம்லாம் வந்து தாக்காத இருக்கிறதுக்கும், சேதாரம் இல்லாத நல்லபடி நோய் நொடி இல்லாத இருக்கிறதுக்காகவும் அது செய்வாங்க. மாடுகளும் அப்படிதான், பசுமாடெல்லாம் எந்த விதமான சிரமம் இல்லாம நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக பகவான் கிட்ட வேண்டியும் தவறாம வருஷம் ஒரு ஆடு மாடு விட்டுருவாங்க, சாமிக்குன்னு விட்டுருவாங்க. அது வித்து அந்த பணத்துல அப்படியே நடந்து போய் இருக்கிற பணத்தை உண்டியில போட்டு மொட்டைக்கிட்ட அடிச்சு திரும்பி ரிட்டர்ன் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதா. அது வந்து சில பேர் வந்து பிராக்டிஸ்ல வந்து வச்சுட்டு இருப்பாங்க, மூதாதையர்கள் பண்ணியிருப்பாங்க, அதே வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு பிராக்டிஸ்ல வந்து வச்சிருப்பாங்க. அவன் வந்து ஒரு டீமா வந்து போவாங்க, குடும்பமா போவாங்க. இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கலந்து அவங்க வந்து போவாங்க. அவங்களுக்கு வந்து பிளெயின் பக்தி, அவ்வளவுதான். பிளெயின் 20-25 பேர் 30 பேர் போறாங்க. அது குரூப்பா தான் போறாங்க நிறைய பேர். ஆமா, இந்த ஒரு டீமா மஞ்சள் புடவை, மஞ்சள் வேஷ்டி கட்டிக்கிட்டு தான் போறாங்க. அவங்க எல்லாமே வந்து என்ன அப்படின்னா ஏன்னா நம்ம பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா இதை விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லி இதுல மூதாதையர்கள் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ குடும்பம் வந்து இதுவா இருக்கும் அப்படின்னு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. புலனுகர்ச்சிக்கு உண்டான செயல்கள் தான் அதெல்லாம் அப்படின்ட்டு வந்து ரொம்ப ஒரு மனசுல ஒரு இதுல போயிடுவாங்க. ரொம்ப ஆத்மாத்மா இருப்பாங்க மாதாஜி, ரொம்ப ஈடுபாடு செய்வாங்க அந்த காரியத்தை. அவங்க ஈடுபாடு இருக்கும் பிரபுஜி. இப்ப எல்லாமே நம்ம வந்து ஈடுபாட்டோட வந்து பண்ணலாம். பட் எதுக்காக பண்றாங்கன்னு கேளுங்க. அவங்க கிட்ட சொன்னீங்க வச்சுக்கோங்க, இந்த வருஷம் பண்ண முடியல அப்படின்னா, இல்லைங்க அது ரொம்ப சாபம் வந்துருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுதான் வந்து சிலதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன சொல்றது, நாமளே வந்து சிலதெல்லாம் வந்து வராது. நாமளே வந்து சிலதெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அதுதான் வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி இவ்வாறாக வந்து செயல்படுவோர் அவங்க வந்து சத்துவகுணத்தில் இருக்கிறார்களா ரஜோகுணத்துல? அது 14வது அத்தியாயத்துல வந்து இது சொல்லுவாங்க. சத்துவகுணத்துல இருக்காங்களா, ரஜோகுணத்துல இருக்காங்களா, தமோ குணத்துல இருக்காங்களா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்கள் வந்து அவருடைய வழிபாட்டு முறையை பொறுத்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவங்களுடைய வழிபாடு முறை எப்படியோ அதை பொறுத்ததுதான் அப்படின்ட்டு வந்து இது வந்து குணத்தோட வந்து சம்பந்தம் வந்து கிடையாது. சில பேர் வந்து அது வந்து சத்த குணத்துல கூட இருக்கலாம், சில பேர் வந்து ரஜோ குணத்துல கூட வந்து என்ன எல்லாமே நிறைய ஆக்கிரமிக்கணும், நிறைய நிலங்கள் வாங்கணும், அதெல்லாம் வந்து அந்த இதோட ரஜோ குணத்துல கூட இருக்கலாம். சில பேர் வந்து தமோ குணத்துல கூட இருக்கலாம் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லுவாங்க. வழிபாட்டு முறை வந்து அவங்கவுங்க வீட்டுல சொல்லுவாங்க இல்லையா, எங்க வீட்டு வழிமுறையில இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாமே வந்து அவங்க சிலதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைகள்ல கூட வந்து சொல்றாங்க இல்லையா, அல்லது குத்துறது, அப்புறம் வந்து தலைகீழா நின்றுட்டு போறது. ஸோ இதெல்லாமே வந்து சில மூட நம்பிக்கைகள்ல நம்ம வந்து வச்சுருக்கோம்.
இதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து சனாதன தர்மத்துல இதெல்லாம் வந்து கொடுக்கல. ஆனா நிறைய பேருக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த பிரசன்ட் யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது எங்களையும் இதை வந்து வற்புறுத்தினாங்க அப்படின்னா நாங்க அதனால்தான் நாங்க வந்து எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நிறைய பேர் வந்து கருப்பு ட்ரெஸ் தான் போட்டுருக்காங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கருப்பு ட்ரெஸ் போட்டுருக்கு. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ட்ரெஸ் போட்டு இதெல்லாமே வந்து சில மூட நம்பிக்கைகள்னால சில பேருக்கு வந்து விரக்தி வந்து ஏற்படும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதுக்கு வந்து அதனுடைய விளக்கம் வந்து தெரியணும். அதனுடைய சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். சாஸ்திரத்துல இந்த மாதிரி கொடுத்துருக்குப்பா அதனாலப்பா அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னு வச்சுக்கோ அவங்களுக்கு வந்து புரியும். இல்ல எங்க அம்மா எல்லாம் பண்ணாங்க அதனால நானும் பண்ணல அப்படின்றதுதான் வந்து சொல்லுவோம். எப்படி வந்து ஆமா எப்படி வந்து இந்த பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் இது பண்ணுவாங்கல்ல எவ்ரி இயர் வந்து இது தாக்கல் செய்வாங்க இல்லையா, அந்த நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்வாங்க இல்லையா. அந்த நிதிநிலை அறிக்கை முன்னாடி என்ன பண்ணுவாங்க, இது அப்போ ஆரம்ப காலத்துல என்ன பண்ணாங்களோ அதேதான் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து ஹல்வா வந்து கேசரியோ ஹல்வாவோ என்னவோ கிண்டுவாங்களாம் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர். அதை கிண்டி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து போவாங்களா. அதுக்கு வந்து ஒரு கொம்பு வச்சிருப்பாங்களா. அந்த கொம்பு வந்து அதுலயே வச்சிருப்பாங்களா. எதுக்கு அப்படின்னா எனக்கு தெரியாது, ஆனா அப்ப பண்ணிட்டு இருந்தாங்க வழி அப்படி இது வரைக்கும் வந்துட்டு அங்கேயே அப்படி நடக்கும்போது நம்ம எல்லாம் எந்த மூலமும் அதுதான் சொன்னாங்க. அதனால இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய மூட நம்பிக்கைகள்லாம் வந்து நம்மளே வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். அதே போல மாதாஜி இந்த காவடி எடுக்கிறாங்கல்ல மாதாஜி, அது வந்து அந்த சிலதெல்லாம் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வழி வழியா எடுக்கிறாங்க. சில பேரு ஒரு 3 வருஷம் எடுத்து கோரிக்கை நிறைவேற முடிச்சிடுறாங்க. எல்லாமே வந்து புலன் இன்ப செயலுக்கு அதெல்லாம் வந்து புலன் இன்ப செயல்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்ட்டு வந்து இந்த ஜட பூமியில நம்ம எப்படி இதுவாகணும். சில பேர் வந்து இந்த ஹோமம்லாம் வந்து பண்ணுவாங்க. மிருத்துஞ்செய ஹோமம் ஆயுள் நீட்டிக்கணும் அப்படின்னு. ஆயுள் என்னைக்குமே நீங்கவே நினைக்காது. எப்படின்னா 5 விஷயங்கள் வந்து நீங்க என்னதான் தலைகீழ நின்றாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணு வந்து நம்மளுடைய பிறப்பு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. அப்புறம் நம்மளுடைய பணம், இவ்வளவுதான் பணம் ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து நிர்ணயம் பண்ணியிருப்பாரு. சில பேர் என்னதான் முயற்சி பண்ணாலும் பணம் நிறைய வேணும் முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பணம் வந்து அவ்வளவு கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டது இப்படிதான் இருக்கும் அப்படின்றது. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எஜுகேஷனும் அப்படின்னு பாத்தீங்க அதுவும் வந்து அந்த மாதிரிதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து வியாதி, அது வந்து சிலதெல்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா, பகவானே வந்து அத்தியாயத்துல வந்து சொல்றாரு. சோ யாரெல்லாம் வந்து இன்னொரு மறுஜென்மம் எடுக்கிறாங்களோ அந்த உடலுக்கு சம்பந்தமான கை கால்கள் அப்புறம் வந்து புத்தி அது எல்லாமே வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு தகுந்தது போல் எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 5வது வந்து மரணம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து இது எல்லாமே நம்ம கூடவே வந்து நம்ம பிறக்கும் போது இது 5 வந்து கூடவே வந்து அதனாலதான் மாதாஜி ஒரு சில குழந்தைகள் எல்லாம் பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஒரு மாதிரி முன்னு செய்ய முடியாம அப்படியே இருந்த இடத்துலயே இருந்துட்டு அப்படியெல்லாம் அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியா இருக்கு. மீதி குழந்தைகளோட கம்பேர் பண்ணும்போது சாப்பிடுறது அந்த அந்த அதோட அப்படியே இருந்த இடத்துலயே உட்காந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ குழந்தைகள் இருக்காங்க. இது 5ம் வந்து நம்ம உத்தராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்றது. அதெல்லாம் வந்து நீங்க நம்ம பிறக்கும் போதே வந்து விதிக்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பணம் கூட சம்பாதிச்சா கூட வர நிக்காது. இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்லயே நம்ம வந்து அதுதான் வந்து பாக்குறோம். என்ன அப்படின்னா பகவான் வந்து யாருக்கிட்டையும் வந்து பார்ஷியாலிட்டி வந்து கிடையவே கிடையாது. அவர் வந்து என்ன அப்படின்னா அவர் பார்க்கும்போது எப்படி இருக்காரு அப்படின்னா சாதாரண நம்ம மாதிரிதான் வந்து 2 கைகளோட வந்து இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அந்த பார்ஷியாலிட்டி கிடையாது. அவருக்கு என்ன அப்படின்னா அவருக்கு வந்து தூய்மையான பக்தர்கள் தான் அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்களுக்குதான் வந்து பகவானை வந்து நல்லாவே வந்து தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியும்.
அவர் வந்து பார்ஷியாலிட்டியா இருக்க மாட்டாரு, ஓரவஞ்சனை எல்லாம் காமிக்க மாட்டாரு. எப்படி வந்து ஒரு சூரியன் வந்து ஓரவஞ்சனை காட்டுவது இல்லையா, அதே மாதிரி இப்ப வந்து இப்ப சொல்றாங்க இல்லையா, ஒரு குருடன் வந்து சன்லைட்டை வந்து பார்க்க முடியாது. என்னதான் அவன் முன்னாடி வந்து நிறைய சன்லைட் வந்தாலும் அவனால வந்து பார்க்க முடியாது. அவனுக்கு வந்து இப்போ இந்த இது கூட பாத்தீங்க அப்படின்னா என்ன, சாதாரண கற்கள்லாம் கூட அது வந்து சூரிய வெளிச்சம் பட்டதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜொலிக்கிற மாதிரியே வந்து இருக்கும். இப்ப நிறைய நக்லி இதெல்லாம் வருது இல்லையா, ஸ்டோன்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுல என்ன சொல்லுவாங்க, அப்படியே பார்த்தா அப்படியே வைரம் மாதிரி இருக்கு அப்படின்னு. சில அது வந்து இதை பார்த்துதான் நிறைய பேர் சாமாங்க வயர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்பின்னு வாங்கிட்டு போறவங்க கூட நிறைய இருப்பாங்க. ஆனா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு யாருக்குமே வந்து பார்ஷியாலிட்டி கிடையாது. எப்படி வந்து ஒரு சூரிய கிரணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயும் பரவலாக்குங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு, சூரிய கிரணங்கள் வரதுக்கு முன்னாடி வந்து இருட்டு வந்து இருக்கு. இருட்டு வந்து எது அப்படின்னா அதை வந்து இருட்டுன்னு சொல்லாதீங்க, டார்க்னஸ் சொல்லாதீங்க, ஆப்சன்ஸ் ஆஃப் லைட் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. இந்த இடத்துல வெளிச்சம் இல்ல, அதனால ஆல்ரெடி வந்து சூரியன் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருக்கின்றார். பூமியோட அந்த இதனால வந்து ஒரு பக்கம் வந்து மறைக்கப்பட்டு இது ஒரு பக்கம் வந்து சூரியன் இருக்கிற போல அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அதனாலதான் வந்து சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்ஷியலா வந்து டிஸ்ட்ராய் பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து சூரியன் வந்து வெளிச்சமாகும், இன்னொரு பக்கம் வந்து சூரியன் இல்லாத மாதிரியும் இருட்டு மாதிரியும் வந்து நம்மளுக்கு வந்து இரவா இருக்கும்போது நம்ம வந்து சூரிய வெளிச்சம். அதனால்தான் வந்து நம்ம வந்து சன்லைட் வந்து மூன்லைட் வந்து நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்ட்டு வந்து அப்ப வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது இந்த பக்கம் வந்து வெளிச்சம் இருக்கு அந்த பக்கம் வெளிச்சம் இல்லை அப்படின்னா சூரியன் வந்து பார்ஷியல் அப்படின்ட்டு வந்து சொல்ல முடியாது. சூரியன் வந்து எல்லாருக்குமே வந்து ஓப்பன் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாருக்கெல்லாம் வந்து சூரியன் வேண்டாமா அவங்க என்ன பண்றாங்க, எல்லா கதவு மூடிட்டு உள்ள வந்து பகவான் வந்து என்ன பகவானை வந்து முட்டாள் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவானை நான் எப்பவுமே புகழ்ந்துட்டே இருந்தேன் அப்படின்னா அவர் வந்து எனக்கு எல்லாமே வந்து ஸ்பெஷலா வந்து பண்ணவே மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும் உண்மையான பக்தர் யாரு, சும்மா வந்து போலியாக வரக்கூடியவர்கள் யாரு அப்படின்றது அவருக்கு வந்து தெரியும். ஸோ பகவானுக்கு எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஆசையா வந்து பண்ண, பகவானுக்கு வந்து ஆசையா வந்து பண்ண, சும்மா வந்து கடமைக்காக நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து. ஸோ கடமைக்காக அப்படின்னு வரும்போது எனக்கு என்னால முடியல அதனால நீங்களே வந்து பண்ணுங்க. சில சமயம் வந்து இங்க கோவில்ல கூட அப்படிதான் ஒண்ணு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலையில வந்து இந்த அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன் நீங்க பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து சங்கல்பம் பண்ணுங்க, இல்ல நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு. அவங்க யாரும் ஃபேமிலில இருந்து யாருமே வர மாட்டாங்க, ஆள் இல்லாமயே சங்கல்பம் பண்ணிடுங்க. ஆமா ஆமா நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு. நான் சொன்னேன் நான் பண்றதுன்னு எனக்கு தானே பண்ணிப்பேன் நானு. அந்த குருக்கள் தனக்கே பண்ணிடுவாரு. சோ அதுதான் வந்து சொல்லி இதுதான் வந்து பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இதெல்லாமே வந்து போலி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா எனக்கு வந்து நான் வந்து உனக்கு அபிஷேகம் பண்றது ஒரு கடமையா வச்சுக்கிட்டாங்க அவங்க. நான் உனக்கு அபிஷேகம் பண்றேன்னா பண்ணிட்டேன் நானு, நீ ஏன் எனக்கு இன்னும் தரல அப்படின்ட்டு வந்து கேட்கிற மாதிரி. பகவான் வந்து என்ன அப்படின்னா நீ எவ்வளவு ஸ்ரத்தையா இருக்க அப்படின்றது வந்து பாக்குறாங்க. நீ என்னதான் வந்து சஃபர் பண்ணாலும் அதாவது கஷ்டப்பட்டாலும் நீ வந்து உண்மையிலேயே வந்து பக்தி இருக்கா அப்படின்றது வந்து பாக்கணும். இந்த பக்தி அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த கதை வந்து நல்லாவே இருந்தது. பகவான்கிட்ட போய் நாரதர் வந்து கேட்கிறாரு, யார் வந்து தூய்மையான பக்தர் அப்படின்ட்டு வந்து, நான் தான் எப்ப பார்த்தாலும் நாமம் சொல்லிட்டே இருக்கேனே, நான் தானே தூய்மையான பக்தன் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது, நீ பூலோகத்துக்கு போயிட்டு வா அப்படின்ட்டு வந்து பூலோகத்துக்கு வந்தான்னா அவர் வந்து ஒரு விவசாயி வந்து காலையில வந்து பகவான் வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை பார்த்து சொல்றாரு. திருப்பி சாயங்காலம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நான் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு 2 தரம் தான் வந்து சொல்றாரு. அவர் வந்து சிறந்த பக்தர் அப்படின்ற மாதிரி அவரு போய் சொல்றாரு. நீங்க போய் இவர் சிறந்த பக்தர் சொல்றீங்களா, அவன் 2 தடவை தான் வந்து சொல்றான், அவங்கள கூப்பிடுறான், நீங்க என்னன்னா அவரு சிறந்த பக்தர்ன்றீங்களே அப்படின்னு. சரி நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு விஷயம் பண்ணுனி அப்படின்ட்டு வந்து நாரதர் கிட்ட வந்து ஒரு டம்ளர் எண்ணெயை வந்து கொடுக்குற, ஒரு சின்ன பவுல்ல வந்து எண்ணெயை வந்து கொடுக்குறாரு. எண்ணெயை கொடுத்துட்டு நீ வந்து சுத்தி வரணும், சுத்தி வந்து கொஞ்சம் கூட சிந்தக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சிந்தவே கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே ஆஹா இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சுத்தி வந்துடுறாரு. அப்பாடி சக்சஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நான் இவர்கிட்ட போய் சொல்றாரு பகவான்கிட்ட.
அப்போ நீ சரி நீ சுத்தி வந்து எத்தனை தடவை என்ன நினைச்ச நீ அப்படின்னு கேக்குறாரு. என்ன கிருஷ்ணா, உங்களை எப்படி நான் நினைக்க முடியும்? கையில இது நீ கொடுத்துட்டல்ல பாரத்தை, அதை வச்சுன்னு நான் எப்படி நினைக்க முடியும் என்ன அப்படின்ட்டு வந்து அவர் புத்தி போயிருக்கு. அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்ப வந்து அப்ப நீ என்ன சொல்ற, நீ அந்த விவசாய வந்து அட்லீஸ்ட் 2 தர்மாவது என்ன நினைக்கிறான்ல, அவனுக்கு இருக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்னா கூட அவன் காலையில எழுந்து விவசாயத்துக்கு போறான், நிலத்துல இது பண்றான், நிலத்துல இது பண்ணும்போது என்ன வேண்டுறான், அவன் அறுவடை பண்ணும்போது என்ன வேண்டான் அப்படின்லாம் வந்து சொல்றாரு. சோ எப்பெல்லாம் வந்து தேவையோ அது அத்தனையும் வந்து பண்றாரு. சோ அவனோட நீ வந்து இந்த சின்ன ஒரு இதுக்கே வந்து நல்ல முடியல பத்தியா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால பகவான் வந்து எந்த ஒரு இது பண்ணாலும் செய்கை பண்ணாலும் அது வந்து கரெக்டா வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு பியூர் டிவோட்டியா இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பகவான் வந்து எதுவுமே வேண்ட மாட்டாரு. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டவே மாட்டாரு. ஆனா ஒரு இந்த சாதாரண பக்தர் என்ன சொல்ல, எனக்கு அதை செஞ்சு கொடு, என்னோட பையனுக்கு வந்து நல்ல வேலையை கொடு, நீ இப்ப வந்து வேலை கொடுத்துருக்க இல்லைன்னு, ஆனா அது சாதாரண வேலையா இருக்கு, நீ நல்ல வேலையா கொடு என் பையனுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கலப்படம் மிஸ்ர பக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்படம் உள்ள பக்தி அப்படின்ட்டு வந்து இது என்ன அப்படின்னா சில சமயம் வந்து அவங்கள வந்து நம்பவே முடியாது. இந்த கலப்படமா இருக்கக்கூடியவங்களை வந்து நம்பவே முடியாது. சில சமயம் வந்து மதில் மேல் பூனை மாதிரி பகவான் இருக்காரு அப்படின்னு எந்த இடத்துல பேசுறாரோ அங்கேயும் இருப்பாங்க, பகவான் எங்க இல்லை அப்படின்னா அங்கேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையான பக்தர்கள் கிடையாது அப்படின்ட்டு வந்து those who are completely against the service of Lord are considered to be யாரெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுக்கு வந்து சேவை புரிவது வந்து அவ்வளவு இது இல்ல, நல்லது இல்ல அப்படின்னு சொல்றவங்க வந்து எப்பவுமே வந்து இருட்டுலதான் வந்து இருப்பாங்க. And those who ask a favor, Lord's favor only at the time of necessity are partial recipients in the mercy. எனக்கு இப்போ துன்பமா இருக்கு, அந்த துன்பத்தை போக்குறதுக்கு நீ வந்து ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பப்போ ஏதாவது வந்து துன்பம் வரும்போது மாத்திரம் வேண்டது அப்படின்றவங்க வந்து அவங்களும் வந்து நம்ப முடியாது அப்படின்றதே வந்து. Those who are 100% engaged in the service of Lord are full recipients. யாரெல்லாம் வந்து பகவான் பேர்ல அளவிட முடியாத பக்தி வச்சுட்டு அவருக்கு வந்து சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு பகவானுடைய ஃபுல் கருணையும் வந்து அவங்களுக்கு வந்து போகும் அப்படின்ட்டு வந்து such partiality in receiving Lord's mercy is relative to the recipients. So யாருக்கு வந்து நிறைய கருணை பொழிகின்றார், யாருக்கு பொழியறது இல்லை அப்படின்ற அவங்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது, எப்படி வந்து அவங்க வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றாங்களோ அதுக்கு ஏத்தாற்போல் தான் பகவான் வந்து அவர் வந்து கருணையாக இருப்பார் அப்படின்ட்டு வந்து இது வந்து லாஸ்ட் வீக் நம்ம இந்த பேராகிராஃப் வந்து பார்த்தோம். ஸோ இது வந்து அடுத்த பேராகிராஃப். And the Lord descends on this material body. Second. யார் படிக்கிறேன்? நான் படிக்கிறேன். When the Lord descends on this material world by his all merciful energy, he plays like a human being, and therefore it appears that the Lord is partial to his devotees only. But that is not a fact. Despite such an apparent manifestations of partiality, his mercy is equally distributed in the battlefield of Kurukshetra. All persons who died in the fight before the presence of the Lord, for the presence of the Lord, got salvation without a necessary qualifications, because death before the presence of the Lord purifies the passing soul from the efforts of all sins, and therefore the dying man gets a place somewhere in the transcendental abode. Somehow or other, if someone puts himself open in the sun rays, he is sure to get the requesting benefit both by heat and by ultraviolet rays. Therefore, the conclusion is that the Lord is never partial. It is wrong for the people in general to think of him as partial.
பார்ஷியலா நினைக்கிறது பார்ஷலா இருக்க கிடையாது பகவான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவருக்கு எல்லாருக்குமே வந்து கருணை வந்து ஒழுகின்றார். கருணை ஏன் அப்படின்னா பகவான் வந்து இது அவர் வந்து மெயின்டெனர் அப்படின்றது எல்லாருக்குமே அவர் தான் வந்து எல்லா இதுக்குள்ளேயும் என்ன சொல்றது பிளானட்ஸ்குள்ளேயும் போய் அந்தந்த பிளானட்ஸ்ல இதெல்லாமே அவைலபிளா இருக்கா, ஜனங்கள்லாம் வந்து அவங்க வந்து திருப்திகரமா இருக்காங்களா, எல்லாமே வந்து கிடைக்கிறதா அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கக்கூடியது. அது எல்லா இடத்துலயும் வந்து இந்த ஷீரோதர சாயிய வந்து அவர் எல்லா இடத்துலயும் வந்து பார்த்துட்டு அவருக்கு வந்து இந்த பார்ஷாலிட்டி அப்படின்றது வந்து அவர் வந்து எப்படி மனிதர்களுக்கு தான் அந்த மாதிரி. சோ அவங்களும் என்ன பண்றாங்க, பகவானை வந்து ஒரு மனித உருவம் எடுத்ததுனால மனிதனாக அவரையும் வந்து கன்சிடர் பண்றதுனால அவர் வந்து பார்ஷியலா இருக்காரு அப்படின்ட்டு வந்து பகவானுடைய கருணை எல்லார்கிட்டையும் வந்து பரவி இருக்கின்றது. எப்படி அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த குருக்ஷேத்திர போர்ல வந்து பகவானே வந்து சொல்றாரு இல்லையா, எல்லாருமே வந்து பகவானுக்கு முன்னாடி தானே இறக்குறாங்க. அதுவே பகவானுடைய பார்வைப்படுறது இல்லை, பகவானுடைய பார்வைப்பட்டாலே அவங்களுடைய பாவங்கள் அத்தனையும் விலகிடுறது. எதெல்லாம் அவர் வந்து குவாலிபிகேஷன் வச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் இருந்த அப்படின்னா நீ என்னோட இடத்துக்கு வரலாம் அப்படின்ற ஒரு குவாலிபிகேஷன் வச்சது அத்தனையும் வந்து தூளாக்கி இந்த போர்ல இறக்குறவங்க அத்தனை பேருமே வந்து பகவானுடைய லோகத்துக்கு வந்து செல்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ சமவாதி if someone puts himself in the open to the sun's rays, he's sure to get requisite benefit both by heat and அதனால்தான் இப்போ வந்து சூரிய வெளிச்சத்துல நம்ம வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா எங்க நிழல் தேடி ஓடாம சூரிய வெளிச்சத்திலேயே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு ஹீட் கிடைக்கும், சூடு வந்து கிடைக்கும். அண்ட் அல்ட்ரா புற ஊதா கதிர்கள்னால கூட விளைவுகள் வந்து எல்லாருக்குமே அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச உண்மைதான். அதனாலதான் நிறைய பேர் வந்து சூரிய வெளிச்சத்துல வந்து ரொம்ப நேரம் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்றது. என்ன அப்படின்னா பகவான் வந்து பார்ஷியல் கிடையாது, ஜனங்கள் வந்து முட்டாளாக நினைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்றாங்க. ஸோ அதனால்தான் இந்த பகவத்கீதையில வந்து சொல்றாங்க, பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாப்தாய சம்பவாமி அப்படின்றது. மல்லிகா மாதாஜி நீங்க படிக்கணும். நீங்க படிக்கிறோம் மாதாஜி. In order to deliver the Vyas and to annihilate the miscreants as well as to re-establish the principles of religion, I admit myself millennium after millennium. When God incarnates, he has two missions: to vanquish the demons and deliver the sadhus, the faithful devotees. The word sadhunam, which means saintly persons, refers to the devotees. It has nothing to do with worldly honesty or dishonesty, morality or immorality. It has nothing to do with material activities. Sometimes we may think that the word sadhu refers to a person who is materially good or moral. But actually the word sadhu refers to one who is on the transcendental platform. A sadhu, therefore, is a devotee because one who engages in devotional service is transcendental to material qualities. Sagunan, Sagunan, அது என்ன மாதாஜி? Samatiyatan. Now the Lord comes to deliver the devotees, Paritranaya Sadhunam, but it is clearly stated in Bhagavad Gita 14.26 that a devotee transcends the material qualities. Sagunan Samityayan. A devotee is an incarnate transcendental position because he is no longer under the control of the three material modes of nature: goodness, passion, and ignorance. But if a sadhu is already delivered, being on the transcendental platform, then where is the necessity of delivering him?
This question may arise. The Lord comes to deliver the devotee, but the devotee is already delivered. Therefore, the word vidambanam, meaning bewildering, is used in this verse because they appears contradictory. Continue. அதுதான் வந்து சொல்றாங்க. சிலதெல்லாம் வந்து ஒரு உண்மைக்கு புறம்பாக இருக்கின்றது அப்படின்றது வந்து இந்த இடத்துல வந்து வெளிக்காட்டுறாங்க. ஸோ பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஜானகிராம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த இது படிங்க, பகவான் அவதரிக்கும் பொழுது 95வது பக்கம். பகவான் 95 படிக்கிறீங்களா? 95 பகவான் அவதரிக்கும் பொழுது 2வது பேராகிராஃப். 2வது பேரா வந்து நல்லோரை காத்து தீயோரை அழிப்பதற்காக தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் நான் யுகந்தோறும் அவதரிக்கிறேன். பகவான் அவதரிக்கும் பொழுது அவருக்கு 2 வகையான பணிகள் இருக்கின்றன. ஒன்று தீயோரை அழிப்பது, மற்றொன்று நல்லோரை காப்பது. சாது நாம் என்னும் சொல் சாதுக்களை, அதாவது பக்தர்களை குறிப்பிடுகின்றது. இது லௌகீக நன்னடத்தை, துர்நடத்தை, நற்செய்கை, தீச்செய்கைகளை குறிப்பிடுவதல்ல. இதில் பௌதீக செயல்களையும் குறிப்பதல்ல. சாது என்பது பௌதீகமான நல்லவன் அல்லது நன்னடத்தையுடையவன் குறிப்பிடுவதாக நாம் சில சமயம் கருதுகிறோம். ஆனால் உண்மையில் சாது என்னும் சொல் உன்னத தளத்தில் இருப்பவரை குறிப்பிடும் சொல். எனவே சாது என்பவன் ஒரு பக்தன். ஏனெனில் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். சா குணான் சமதீத்தையான். பக்தர்களை காப்பதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். பரித்ராணாயம் சாது நாம். ஆனால் பகவத்கீதையில் 14.26 ஒரு பக்தன் பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கின்றான். சகுணானான் சமதீத்தைதன் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பக்தன் உன்னத நிலையில் இருக்கின்றான். ஏனென்றால் அவன் சத்வ ரஜோ சமோ எனும் ஜட இயற்கையின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டின் கீழ் இல்லை. ஆனால் சாது ஏற்கனவே மீட்கப்பட்டவராக உன்னத தளத்தில் இருப்பவராக இருக்கிறார் என்றால் பிறகு அவரை மீட்க வேண்டிய தேவை என்ன? இவ்வாறு கேள்வி எழலாம். பகவான் பக்தனை மீட்பதற்காக வருகிறார். ஆனால் பக்தனோ ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டான். இது முரண்பாடாக தோன்றுகின்ற காரணத்தால்தான் விடம்பனம், அதாவது குழப்பமான என்னும் சொல் ஸ்லோகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முரண்பாட்டிற்கு பதில் என்னவென்றால், ஒரு சாது அல்லது பக்தனுக்கு மீட்பு என்பது தேவையில்லை. ஆனால் அவன் பரமபுருஷ பகவானை நேருக்கு நேர் காண வேண்டும் என்றும் பேரார்வமுடையவனாக இருப்பதால் அவன் ஏற்கனவே விடுதலை பெற்றிருக்கும் இயற்கையின் பிடியிலிருந்து அவனை மீட்பதற்காக கிருஷ்ணர் வருவதில்லை. மாறாக அவனது உள்மன ஆசையினை நிறைவு செய்வதற்காக வருகிறார். எல்லா வழிகளிலும் ஒரு பக்தன் பகவானை திருப்தி செய்வது போல பகவானும் பக்தனை திருப்தி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நடைமுறை வாழ்க்கையில் நாம் அன்பு செலுத்தும் ஒருவனையோ அல்லது ஒருத்தியையோ திருப்திப்படுத்த விரும்புகின்றோம். அதுபோல அவனோ அல்லது அவளோ பதிலுக்கு நம்மை திருப்தி செய்ய விரும்புகின்றனர். பௌதிக உலகிலேயே இப்படிப்பட்ட அன்பு பரிமாற்றங்கள் இருக்கும் என்றால் ஆன்மீக உலகில் அது எத்தனை உயர்ந்ததாக இருத்தல் வேண்டும்? ஒரு ஸ்லோகத்தில் பகவான் சாது எனது இதயமாக இருக்கிறான், நான் சாதுவின் இதயமாக இருக்கின்றேன் என்று கூறுகிறார். சாது எப்போதும் பகவானையே நினைத்து கொண்டிருக்கிறான். பகவானும் எப்போதும் சாதுவையே, அதாவது தமது பக்தனையே நினைத்துக் கொண்டிருக்கிறார். பகவான் பௌதிக உலகில் தோன்றி மறைவது சிகீர்ஷிதம் லீலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிருஷ்ணரின் லீலையே அவர் இங்கு வருவதாகும். உண்மையில் பகவான் இங்கு வரும்பொழுது அவர் நல்லோரை காப்பது, தீயோரை அழிப்பது போன்ற பணிகளை நிறைவேற்ற வேண்டியவராகிறார். அதனால் இந்த 2 செயல்களுமே அவர் லீலைகள் தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து சொல்றாங்க. சமயம் வந்து இந்த சாதுக்கள்லாம் ஏற்கனவே அவங்க வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள் தான். அவங்க ஆல்ரெடி வந்து அவங்கள வந்து லிபரேட்டட், ஃப்ரீடம் ஆன சோல்ஸ் தான். பட் ஏன் பகவான் வந்து அவங்களையும் வந்து விடுவிக்கின்றார், அவரும் என்னோட தூய்மையான பக்தர் அப்படின்னு சொல்லும் போது அந்த சாதுக்களுக்கெல்லாம் வந்து ஆசை என்ன அப்படின்னா, பகவான் வந்து நேர வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஸோ பகவான் எப்படி வந்து பகவானுக்கு வந்து இவங்க வந்து சிறந்த சேவைகள் செய்கின்றார்களோ சாதுக்கள், அதே மாதிரி வந்து அதை வந்து திரும்பி வந்து காமிக்கிறாரு பகவான். எப்படி அப்படின்னா,
தன்னை வந்து அவங்க தப்பல்ல இருந்ததுனால அவங்க வந்து முற்றிலுமாக விடுதலை அடைகின்றார். இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்திலிருந்து அவங்க வந்து மீளுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில பேர் வந்து கேள்வி கேட்போம். ஆல்ரெடி அவங்கள சாதுக்கள்லாம் வந்து எதுலையுமே வந்து இல்லையே, நீங்க எப்படி வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. பகவான் வந்து அவங்கள எல்லாமும் வந்து காப்பாத்துகின்றார் அப்படின்னு. ஆல்ரெடி அவங்க வந்து பகவானால காப்பாற்றப்பட்டவர்கள் தான். பட் இருந்தாலும் திருப்பி வந்து காப்பாற்றப்படுறது இன்னும் சொல்லு இன்னும் சரியில்லையே அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து அவங்க சாதுக்களுக்கெல்லாம் வந்து பகவானை வந்து பார்க்கணுமா, அதனால வந்து அவர் நேருக்கு நேர வந்து பாக்குறாங்க. சோ நேர வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முற்றிலுமாக வந்து பூரண வந்து இந்த விடுதலை வந்து அடைகின்றது அப்படின்றது சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய ஆசையும் வந்து நிறைவேறுகின்றது. இது வந்து பக்தனுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு பகவான் என்னைக்குமே வந்து தயங்குவது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதான் இங்க வந்து சாது என்ற இதுல வந்து ரொம்ப பெரிய விளக்கமா வந்து கொடுத்திருக்காங்க. பகவான் வந்து சொல்றாரு, சாது வந்து என்றைக்குமே வந்து என்னுடைய இதயத்துல இருக்கா, நான் அவனுடைய இதயத்துல இருக்கின்றேன். ஏன் அப்படின்னா அவன் எப்பவுமே என்னை வந்து நினைச்சுட்டு இருக்கான், நானும் வந்து என்னோட பக்தனை வந்து நினைச்சுட்டே இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எப்படி வந்து நாரதர்கிட்ட வந்து சொல்றாரு, அந்த பக்தனை போய் பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவானுக்கு எப்படி தெரியும்? அவன் வந்து கும்பிடுறதுனால தான் நாராயணன் யாரு அதுதான் வந்து சொல்றது. பகவான் வந்து ஒரு சின்ன வந்து ஒரு அவருடைய பேர் சொன்னா கூட அவர் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கிறாரு அப்படின்றது நம்ம இந்த இடத்துல வந்து யார் படிக்கல. லார்ட் இஸ் நாட் என்வியஸ். மகானே வந்து பொறாமை அப்படின்றது வந்து சில பேர் சொல்றாங்க இல்லையா, எங்களை பாக்குறதுக்கு நீங்க உங்களுக்கு தயக்கமா இருக்கு, அதனால்தான் நீங்க வந்து சபைக்கு வந்து வருவதே கிடையாது, நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல தெரியல, அதனாலதான் நீங்க வந்து சபைக்கு வந்து பேச மாட்டேன்றீங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா. அனாவசியமா வந்து வருது இல்லையா நிறைய. இப்ப நம்ம வந்து நேத்து அந்த கல்கி அவதாரம் பார்த்தோம் இல்லையா. கல்கி அவதாரத்துல அதுதான் எப்படி வந்து மன்னர்கள் அமைச்சர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றது சொன்ன மாதிரி. சோ எப்பவுமே வந்து அவங்க வந்து மற்றவர்களை பார்த்து வந்து யார் வந்து நல்லவர்களாக நடக்கின்றார்களோ அவங்களை பார்த்து வந்து பொறாமைப்படுவது அப்படின்றார். மன பகவானுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. நல்ல விதமாக ஆட்சி செய்தால் பகவானுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த 10வது அத்தியாயத்துல இதுவும் வந்து சொல்றாரு, நல்ல ஒரு ஆட்சி அப்படின்றாரு. எங்க இருப்பாரு அப்படின்னா நல்ல ஆட்சி புரியுற இடத்துல பகவான் இருக்காரு அப்படின்றது சொல்றாரு. The Lord is not envious. The killing of the demons is also a display of his affection. Sometimes we may punish our children by giving them a very strong slap because of love. Similarly, when Krishna kills a demon, that this killing is not on the platform of material jealousy or envy, but on the platform of affection. Therefore, it is mentioned in the Shastras, the Vedic literatures, that even the demons killed by the Lord attain immediate salvation. Putana, for example, was a demonic witch who wanted to kill Krishna. When Krishna was performing pastimes as a small child, she potted the nipple of her breast with the poison and approached Krishna's home to offer the milk of her breast. When Krishna sucks my nipples, when Krishna sucks my nipple, she thought the child will immediately die. But that was not possible. Who can kill Krishna? Instead, she herself was killed, for Krishna snapped the nipple and also sucked out her life together. But what was the result? Krishna took the right side. The dominant woman came to kill me. He thought, but somehow or other, I have sucked her breast milk. So she is my mother. Thus, Putana attained the position of Krishna's mother in the spiritual world. This is explained in the Srimad Bhagavatam, where Uddhava says to Vidura that Krishna is so kind, God is so kind, that even the witch who
wanted to kill him with the poison was accepted as his mother. Since Krishna is such a kind God, he had whom else shall I worship? Krishna. Worship by Krishna. இந்த பக்கம் போக மாட்டேங்குது. ஓகே, அதான் இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் என்னைக்குமே வந்து பொறாமை இது கிடையாது. அவங்க வந்து எப்படி அப்படின்னா கில்லிங் ஆஃப் டெமன்ஸ் இஸ் ஆல்சோ நல்லா பெருசா வச்சு படிக்கலாம். ஆட்டோடோன் வைங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து அவர் வந்து பார்ஷியல் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த டெமன்ஸ், அதாவது ராட்சசர்கள் எல்லாம் வந்து கொல்லும் போது கூட, அரக்கர்கள் எல்லாம் வந்து கொல்லும் போது கூட அவர் வந்து தன்னுடைய அன்பை தான் வந்து வெளிக்காட்டுகிறார். எப்படி அப்படின்னா தானே தானே போய் வதம் பண்றாரு அவங்க எல்லாம். தானே வந்து வதம் பண்ணும் போது எப்படி ஆகுது அப்படின்னா பகவானே வந்து அவங்களுக்கு வந்து அடைக்கலம் வந்து கொடுக்குறாரு. அதாவது அவங்களுடைய மோட்சத்தையும் வந்து அவர் வந்து அளிக்கின்றார் அப்படின்றதுதான் வந்து எதுக்காக அந்த மாதிரி பண்றாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜடபூமியில மற்றவங்க பேர்ல வந்து பொறாமை இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த மாதிரியான ஆட்டம் வந்து அவங்க வந்து ராட்சசுகளாக வந்து போட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இந்த பூத்தனா பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். பூத்தனா வந்து பகவானை வந்து ஒரு குழந்தையா தவழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த நந்தகோபாலுடைய வீட்டுக்கு போய் அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு பெண்ணா வந்து அவர் வந்து போறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து கிருஷ்ணர் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த குழந்தைய பார்க்கணும், எனக்கு தாய் உள்ளம் இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை அப்படின்னு உடனே ஸோ அவங்க வந்து ரொம்ப கள்ளம் கபடமற்ற யசோதா அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து அங்கதான் இருக்கான் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அவங்க வந்து உள்ள போகும்போது இந்த பொண்ணு வந்து அந்த பூத்தனா வந்து அந்த குழந்தைய எடுத்து தன்னுடைய நினைச்சிட்டாங்க இந்த குழந்தை வந்து சாதாரண குழந்தை, நம்ம வந்து பால் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பாலுடைய முளையில வந்து அவங்க வந்து விஷம் வந்து தடவினாங்க. இந்த பாலை வந்து அது சாப்பிடும் போது அது வந்து உயிர் வந்து உடனே போயிடும், அப்பாடி நம்ம வந்து வேலை வந்து முடிஞ்சிடும் அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டாங்க. கடைசியில வந்து என்னாச்சு, அந்த முளையோல இருக்கக்கூடிய பாலை மாத்திரம் அவர் வந்து சாப்பிடாம அந்த உயிர், அந்த பூத்தனாவோட உயிர் என்ற பாலை கூட அவங்க வந்து எடுத்ததுனால அந்த பூத்தனா வந்து உடனே வந்து எடுத்தாரு. அதுவும் வந்து அவர் வந்து சொல்றாரு என்ன அப்படின்னா, நான் அந்த பாலை வந்து பருகி இருக்கேன் அப்படின்னும் போது அவங்க வந்து எனக்கு வந்து தாயாரா ஆறாங்க இல்லையா, அதனால அவங்களை நான் வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புவேன். அதனால அவங்கள வந்து ஆன்மீக உலகத்துல ஒரு தாயாரான போஸ்ட் வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு. இதான் வந்து பாகவதத்துல வந்து உத்தவருக்கு வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவ்வளவு கருணை உள்ளமா இருக்காரு. ஈவன் ஒரு ராட்சசிய கூட அவர் வந்து மேல் குடிச்சதுனால அம்மா மாதிரின்னு நினைச்சிட்டாங்க. ராட்சசிய கூட வந்து அந்த பால் குடிச்சதுனால வந்து அம்மான்னு நினைச்சிட்டு அவளுக்கு வந்து ஒரு விமோசனம் வந்து கொடுத்தாரு அப்படின்ட்டு வந்து. சோ அப்பேற்பட்ட கிருஷ்ணரை வணங்காத நான் வேற யாரும் வணங்குவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு உத்தவர் விதுரர்கிட்ட வந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கணுங்களா? சித்ரா மாதாஜி படிக்கிறல நீங்க? படிக்கிறேனே. படிங்க. Kunti Devi says, "Na yasya kachit daitha." The word daitha means favorite. Krishna favors no one. Devasya and no one is his enemy. We expect some benediction or profit from a friend and harmful activities from an enemy. But Krishna is so perfect. எல்லாம் கேட்பாங்க, ஏன்னா நான் தான் அப்படியே பேசுறேன் பாரு அவங்க கிட்ட. நான் சொன்னேன் நீங்க பேசுங்கக்கா, அவங்க கிட்ட சொல்லுங்கக்கானா வேணாம். என்னங்க நான் படிக்கட்டுமா வேண்டாமா? யாரு வந்து பேசிட்டு இருக்காங்க? Galaxy 20. Hare Krishna Mataji. But Krishna is so perfect that no one can harm him, nor can anyone give him anything. So who can be his friend or enemy? Na yasya kachit daito. He does not need anyone's favor. He is complete. I may be a very poor man, and therefore I may expect some favor from a friend, but that is because
I am imperfect, because I am not full, because I am deficient in so many ways. I am always needy, and therefore I want to create some friends. And similarly, I hate an enemy. But since Krishna is the supreme, no one can harm Krishna, nor can anyone give Krishna anything. Hare Krishna, Mataji. Hare Krishna. So இதோட முடிச்சுக்க, ஏன்னா டைம் ஆகுது. ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து யாருக்கும் வந்து இது கிடையாது, ஃபேவர் பண்ண மாட்டாரு. இவங்களுக்கு நான் வந்து இவங்க வந்து நிறைய எனக்கு வந்து மகுடம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, தங்கத்தால வைரத்தால எல்லாம் எனக்கு வந்து கிரீடம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நான் வந்து நிறைய கொடுக்குறேன் அப்படின்றது கிடையாது. இவன் வந்து ஒண்ணுமே பண்ணல, எனக்கு 1 ரூபாய் தான் உண்டியில போட்டான், அதனால இவனுக்கு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்றதுலாம் வந்து கிடையாது. ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து நீ என்ன கொடுக்குற ஏது கொடுக்குற அப்படின்றதெல்லாம் வந்து பாக்குறது. நீ எவ்வளவுக்கு நீ வந்து யாரையுமே வந்து தொந்தரவு பண்ணாம, நம்மளால யாருக்குமே வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அந்த பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றியா, நம்மளுடைய ஸ்வதர்மா, அதாவது நம்மளுடைய ஆத்மாவுடைய தர்மத்தை நீ வந்து நிலைநிறுத்துறியா, அதுதான் வந்து அவர் பாக்குறதுடைய உன் பணத்தாலையும் உன்னுடைய இதனாலையும் வந்து அவர் வந்து நீ ஜாதி அப்படின்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது அப்படின்றது வந்து சொல்றாரு. So we expect some benediction of friend or profit from a friend and harmful activities from an enemy. But Krishna is so perfect that he can no harm anyone. அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து யாருமே வந்து தீங்கு செய்யவே முடியாது அப்படின்ட்டு வந்து எப்படி வந்து பூத்தனா வந்து தீங்கு செய்யும் போது தீங்கு செய்யணும்ன்ற எண்ணத்துல வந்தா கடைசியில வந்து அவளுக்கு விமோச்சனம் வந்து கிடைச்சிருக்கு. எப்படி நம்ம வந்து ஃப்ரெண்டா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாராவது ஃப்ரெண்டா இருந்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு ஃபேவர் வந்து எதிர்பார்ப்போம், ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படின்றது வந்து பார்ப்போம். ஆனா கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி வந்து யாருமே வந்து கிடையவே கிடையாது. அவருக்கு வந்து ஃப்ரெண்டும் கிடையாது, இனிமையும் வந்து கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா அவர் வந்து பூர்ணமதம் பூர்ணமிதம் அப்படின்ற நம்ம வந்து விஷோபநிஷ ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அவர் வந்து கம்ப்ளீட், ஹி இஸ் கம்ப்ளீட் மேன். அவருக்கு வந்து நான் கொடுத்துதான் வந்து ஆகணும் அப்படின்றது வந்து எதுவுமே வந்து கிடையாது. இந்த பூலோகத்தினால சில பேர் சொன்னாங்க அப்படின்னா திருப்பதி உண்டியில மாத்திரம் நிறைய போடுறாங்களே அப்படின்னா அந்த பூலோகத்துக்காக அவர் லீலைகள் வந்து செய்யறாரு. திருப்பதியில இவ்வளவு வந்து பணம் வந்து வந்துட்டே இருக்கு, ஏன்னா அவர் வந்து குபேரன் கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்காரு அப்படி இப்படின்ட்டு நம்ம ஒரு லீலைகள்ல வந்து நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, பகவானுடைய லீலைகள். சோ அதுதான் கடன் வாங்கினா எப்படி நீ வந்து கடனை கட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு லீலையை தான் அவர் வந்து கிரியேட் பண்றாரு ஒழிய அவருக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துதான் அவருக்கு வந்து நிறைவணும் அப்படின்றது நிறைவடையணும் அப்படின்ட்டுலாம் வந்து கிடையாது. ஏன்னா எல்லாமே அவரோட தான், பகவானோட தான் எல்லாமே. மாதாஜி கிருஷ்ணரே சொல்லிருக்காரு, நான் குபேரன்ல நான் இருக்கேன், ஐ ஆம் குபேரன் அப்படிங்கிறானே, குபேரன். அவர் வந்து அந்த மகாலட்சுமியே மார்பிள் வச்சிருக்கிறாரு, மார்பிள் வச்சிருக்காரு. சோ அது வந்து லீலைகளுக்காக அவர் வந்து பண்றதுனால மக்கள் வந்து என்ன பண்றாங்க, அவரையும் வந்து ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி நினைச்சிட்டு அவருக்கு நிறைய போடுறாரு, அவர் கடனாளி அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ அவருக்கு வந்து நம்ம பண்றது எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அவர் வந்து எதிர்பார்ப்பதும் வந்து கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு ஏழையா இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், நானு எனக்கு வந்து எதிர்பார்ப்பேன் யார்கிட்ட இருந்துன்னா எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்றது நிச்சயம் வந்து பண்ணோமா இல்லையா. நமக்கு வந்து தேவையா இருக்கும்போது யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு வந்து இருப்பாங்க இல்லையா. ஏன் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பர்ஃபெக்டா இல்லாததுனாலதான், அந்த மாதிரி இம்பர்ஃபெக்டா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. நம்ம பெர்ஃபெக்டா இருந்தோம் அப்படின்னா நம்ம யார்கிட்டயுமே வந்து ஏழையா இருந்தாலுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஆபீசர் வந்து அவர் வந்து இந்த இந்தியாவில தான் நடந்தது நினைக்கிறேன். ஒரு பெரிய ஆபீசர் வந்து தன்னோட மனைவியோட ஒரு டூருக்கு வந்து போறாரு, கார்ல வந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவர் வந்து ஒரு வில்லேஜ் பக்கம் போகும்போது காரை நிறுத்தி சொல்லி ஒரு பையனை கூப்பிட்டு வந்து சொல்றாரு, அவன் வந்து அந்த உண்டிக்கோல் சொல்லுவாங்களே அதை வச்சுட்டு இருப்பாங்க, இதெல்லாம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்கேயாவது பறவை வந்து இந்த பறவை அதெல்லாம் சாப்பாட்டுக்காக அடிக்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய அந்த மாதிரி இருக்கவங்கிட்ட கூப்பிட்டு நீ வந்து அந்த மரத்து மேல 2 இது இருக்கு, கூடு இருக்கு, பறவை கூடு இருக்கு, அந்த கூடு மாத்திரம் நீ எனக்கு வந்து எடுத்து தரியா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. நான் வந்து உனக்கு இவ்வளவு பணம் தரேன் அப்படின்ட்டு வந்து இல்ல என்னால முடியாது அப்படின்னா, வேணா நான் இன்னும் கொஞ்சம் நிறைய தரேன் அப்படின்னா, எனக்கு வந்து நீங்க பணத்தை பத்தி எனக்கு ஒண்ணுமே கிடையாது, அந்த அம்மா பறவை வந்து காட்டால வந்து பசங்களை எல்லாம் அங்க விட்டுட்டு அது போய் பறந்து இற தேடுறதுக்காக போயிருக்கு, சாயங்காலம் வந்து அந்த கூடு இல்லை அப்படின்னா அது அழுவும் இல்லையா,
என்னோட குழந்தைங்கள்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்ப அந்த இதுக்கு நான் வந்து எனக்கு அதெல்லாம் வந்து அழறது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த பசங்களுக்காக உணவு எடுத்துட்டு வரும்போது பசங்களே இல்லை அப்படின்னும் போது அது எப்படி அழுவும். அதுக்காக நான் கொடுக்க மாட்டேன். நான் எனக்கு வந்து என்னாலலாம் அது முடியாது அப்படின்னு உடனே அவர் வந்து ரொம்ப அதிகம் படிச்சவர் அவரும் அவர் மனைவி வந்து ரொம்ப படிச்சவங்க அவங்க அதுதான் வந்து ரியலைஸ் பண்றாங்க. தினமுமே வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம இவ்வளோ வந்து படிச்சிருக்கோம், ஞானமுடைய நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, அந்த பிரம்ம பூச்சம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அன்னமய்யா, பிராணமய்யா, விஞ்ஞானமய்யா, அப்புறம் விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. அதுக்கு முன்னாடி பிராணமய்யா, அன்னமயா, பிராணமயா, மனோமயா, மனசு இல்லையா, ஞானமயா. ஞானமயா, விஞ்ஞானமயாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நிறைய படிச்சிருப்பாங்க. அவங்க விஞ்ஞானத்தை தான் வந்து நம்பிட்டு இருப்பாங்களே ஒழிய பகவானை வந்து நம்ப மாட்டாங்க. சோ அப்பேற்பட்ட வந்து படிப்பு வந்து அவர் வந்து படிச்சிருக்காரு. அவருதான் சொல்றாரு, நான் இவ்வளவு ஞானம் வந்து நான் இவ்வளவு டிகிரிஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், ஒரு சிம்பிளா இந்த ஒரு பிரின்சிபல் வந்து எனக்கு தெரியாத போயிடுது. வாழ்க்கைன்றது எப்படின்றது வந்து இப்பதான் எனக்கு தெரியுது. எப்படி வந்து வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் அப்படின்றது வந்து இந்த பையன் வந்து எனக்கு வந்து கத்துக் கொடுத்துட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவனுக்கு என்னதான் வந்து ஏழையா இருந்தாலும் அவன் வந்து பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன் அப்படின்னா அவன் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, அவன்கிட்ட இல்ல, அப்படி இருந்தாலும் அவன் வந்து பர்ஃபெக்டா இருக்கான். தன்னுடைய என்ன சொல்றது, அது ஹியூமன் வேல்யூஸ்ன்னு சொல்லுவாங்களே, மனிதாபிமான செயல்கள் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து அவன் வந்து பர்ஃபெக்டா இருக்கிறதுனால அவனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் வந்து பாயிண்ட் டு பி நோட்டட் பை பகவான். அவர் வந்து பகவான் வந்து நோட் பண்ணி வச்சுப்பாரு, அவனுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுப்பாரு. அப்ப வந்து என்ன சொல்வாரு, அந்த சின்ன பையன். சோ அப்ப வந்து சாதாரணமா நம்ம மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப ஏழையா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து எதுவுமே இல்லை, அதனால்தான் வந்து அவர் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாரு, எனக்கு வந்து நிறைய வந்து குறைகள் வந்து வச்சுட்டாரு அவரு, எனக்கு எப்பவுமே யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது வந்து அவங்க நினைச்சுட்டே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து நான் என்ன பண்ணணும், எனக்கு வந்து நான் என்னோட ஆசைகள் வந்து பூர்த்தியாகிறதுக்காக நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து கண்டுபிடிச்சுட்டே இருக்கணும். சோ அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நிறைய ஃப்ரெண்டு கண்டுபிடிக்க என்ன ஆகும் அப்படின்னா உனக்கு வந்து வரும், பட் நீ வந்து பர்ஃபெக்டா ஆக மாட்டேன். அதனால கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி வந்து கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து எல்லார்கிட்டையும் வந்து எல்லாமே வந்து கருணை வந்து பொழியக்கூடியவர். அவர் வந்து யாருக்குமே வந்து தீங்கு செய்யவே மாட்டார். ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தீங்கு வந்து நிச்சயம் வந்து செய்வாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படின்ட்டே வந்து இங்க வந்து சொல்றாங்க. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्णा। हरे कृष्णा। माताजी दंडवत प्रणाम। இந்த பேராகிராஃப் பெருசா, ரொம்ப பெருசா மாதாஜி. இது வந்து 11 பக்கம் இருக்கு இந்த சாப்டர். நெக்ஸ்ட் வீக் தான். நெக்ஸ்ட் வீக். ஆமா நெக்ஸ்ட் வீக். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.